இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா புதினா தலை வச்சு தான் பார்க்க போறோம். பாருங்க, புதினா தலை நம்ம தேவைக்கு வீட்டிலேயே நட்டு வச்சோம்னா எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது. அப்பப்போ தேவைண்டா பறிச்சுக்கலாம், சட்னி வச்சுக்கலாம். ஒரு ஜாடியில் தான் போட்டு வச்சுருக்கோம். எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தேவைண்டாலும் ஜாடியிலையும் போட்டு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு குடம் எது இருந்தாலும் அதில் ஒரு 2 புதினா நட்டு வச்சிங்கன்னா வீட்டுக்கு தேவையாகும். நல்லாயிருக்கும். அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக மருந்து இல்லாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம பறித்து சட்னி வச்சுக்கலாம், சமையலுக்கு எது வேண்டாலும் வச்சுக்கலாம். பாருங்கள், புதினா சட்னிக்கு வச்சுக்கலாம். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சூப்பராக தழைஞ்சி வருது பாருங்கள். நம்ம அப்பப்போ பறிச்சுக்கலாம். பறிக்க அது தழைஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், ஜாடியில் தான் போட்டு வச்சுருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபர் ஆயிடுங்க. அது பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை